அமெரிக்க வானில் சிறகடித்து பறக்கும் ரோபோ புரா பற்றிய செய்தி தொகுப்பு இது. அமெரிக்காவின் கலிபோர்னியா பல்கலைக்கழக மாணவர்கள் வானில் சிறகடித்து பறக்கும் ரோபோவை வடிவமைத்து அசத்தியுள்ளனர். இந்த மண்ணில் மட்டுமே உங்கள் சொல்படி கேட்கும் நடக்கும் ரோபோக்கள் அல்ல, விண்ணிலும் பறந்து உங்கள் எண்ணங்களுக்கு சிறகு முளைக்க செய்வோம் என்ற ரோபோ வெண்புறா ஒன்று அமெரிக்க வானில் வட்டமடித்து வருகிறது. நீண்ட தூரம் வட்டமடிக்கும் இந்த புறா பறவைகள் பறக்கும்போது எவ்வாறு தங்கள் இறக்கைகளை மாற்றி அமைக்கின்றன என்பதை கூர்ந்து கவனித்து ஆராய்ச்சி செய்த ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழக இன்ஜினியரிங் மாணவர்கள் அதன் அடிப்படையில் இந்த புறா வடிவிலான பறக்கும் ரோபோவை உருவாக்கியுள்ளனர். இந்த ரோபோ புறாவுக்கு இயற்கையான இறகுகளை பொருத்தி பறக்க வைத்தனர். புறாவின் உண்மையான 40 இறகுகளை ஒரு பக்கத்திற்கு 20 வீதம் பொருத்தி இதை பறக்கச் செய்தனர். அவர்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்த இந்த புறா ரோபோட் இது எதிர்காலத்தில் விமான தொழில்நுட்பம் மற்றும் ட்ரோன் வடிவமைப்புகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று ஆராய்ச்சி மாணவர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர்.